ஏர்க்ராஃப்ட்குள்ளே டாய்லெட் எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். கொலாப்சிபிள் டோர், இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோடு இருக்கும். ஒரு சின்ன டிஷ்யூ டிஸ்பென்சர், கார்கிள் பண்ணுறதுக்கு கார்கிளிங் கிளாஸு, ஹேண்ட் சானிடைசரு, டாய்லெட் ரோலு, ஃபேஷியல் டிஷ்யூ, ஹேண்ட் டவல் எல்லாமே இருக்கும். பக்கத்தில் டிஸ்பென்சர், சின்ன வாஷ் ஏரியா. அந்த வாஷ் ஏரியாவில் ஒரு ஹாட் வாட்டர் டிஸ்பென்சர், கோல்டு வாட்டர் டிஸ்பென்சர் ரெண்டுமே வரும். ஹேண்ட் சானிடைசர் இருக்கும். டிஷ்யூ பேப்பர்ஸ் ஹோல்ட் பண்ணுற ரோலர்ஸ் இருக்கும். நீங்கள் மொபைல் சார்ஜ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு போர்ட் இருக்கும். பட் ஸ்ட்ரிக்ட்லி நோ ஸ்மோக்கிங். இது என்னோடய ப்ரொஃபைல். 4x4 சைஸில் தான் இருக்கும் இந்த டாய்லெட்டு. ஆட்டோ ஃப்ளஷ் சிஸ்டம், வேக்யூம் சக்ஷனோடு இருக்கும். இதில் எல்டர்ஸ் உட்காந்தா அவங்க பேலன்ஸ் பண்ணி எந்திரிக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கும். அப்புறம் ஒரு லைஃப் சைஸ் மிரர் நீங்கள் உங்களை பார்த்துக்கலாம். இதை க்ரூ மெம்பர்ஸ் க்ளீன் பண்ணுவாங்க.